Hi friends, இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோன்னா நீங்கள் கால் ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சவுண்டு கேள்விப்பட்டிருக்கீங்க. This call is now being recorded. இந்த மாதிரி சவுண்டை வந்து எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு வந்து பார்க்க போகிறோம். அது வந்து கால் டெல் ஓப்பன் பண்ணிட்டு *#556688 அப்படின்னு சொல்லிட்டு ## கொடுத்தீங்கன்னா ஆல்டர்னேட், அதாவது ஒரு மொபைல் ஃபோன் ஓப்பன் ஆகிரும். அதை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா அப்போதுக்கப்புறம் கால் ரெக்கார்ட் சவுண்ட் ஆகாது. இந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தேங்க்யூ guys.